சாய் வர வர என்னமோ நடக்குது வாங்க ஏதாச்சும் ஒரு முடிவுக்கு வாங்க கைஸ் வழி விடுங்க அண்ணன் வரல இப்பதான் ஸ்கூல் விட்டு பார்க்க போட்டுருக்கு எல்லாம் லைனா வராங்க கடைக்கு அண்டோம் நம்மள யாருமே பார்த்ததுல போட்டுருக்கு புதுசா பாக்குறாங்க ஹாய் ஹாய் அண்ணா பின்னாடி இருக்கு பாருங்க ஆசி பேபி 2024 ஆமாண்ணா ஆசி பேபி ஹாய் ஹாய் ஏன் ஆசி பேபி அண்ணா போண்டா வாங்கி கொடுங்க 30 ரூபாய்க்கு அண்ணா போண்டா 30 ரூபாய்க்கு பஜ்ஜி வேணுமாப்பா போண்டா ஜி வடை இருந்தாலும் பரவாயில்ல எடுங்க பேப்பர் எடுங்க வாங்க எடுத்துக்கங்க நான் இது பண்ண மாட்டேன் சாய் வர வர என்னமோ நடக்குது வாங்க என்ன நடக்கல நாம என்ன யாருக்கு தெரியும் ஆமாண்ணா சீக்கிரமா வைங்க சூடா அரைக்குள்ள பண்ணி போகணும் வாங்க அண்ணா சீக்கிரம் வைங்க அப்படியே அப்படியே சரிண்ணா சாம்பார் பாக்கெட் கீழே வந்துச்சு